வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஃபார்ம்ட்ராக் 6050 டிராக்டர் வந்து கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபார்ம்ட்ராக் 6050 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2018 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட மிக தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 1700 மணி நேரம் மட்டும்தான் இந்த வண்டி ஓடிக்குதுங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த டிராக்டர் இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடிலையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. ஒரு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. 4 வீல் மூவிங் பவரில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணியின் போதெல்லாம் வந்து கேஜுவல் இல்லாமல் வந்து நீங்கள் எளிமையாக பணி செய்ய முடியுங்க. ரொம்ப அதிவிரைவில் வந்து விவசாய பணிகளை இந்த வண்டி கொண்டு இயக்க முடியுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 48 பிளேடு ரொட்டவேட்டரு, 5 கொத்து, 9 கொத்து, 11ஆம் கலப்பை எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. நல்லா அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வெயிட்டு, டாப்பு, பெட்டு எல்லாமே இருக்குதுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டி இந்த டிராக்டர். அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன் கோவில் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. பிடிஓ வந்து 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய தூக்கும் திறன் அப்படின்னு பார்க்கும்போது 2200 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி அதே போல் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,60,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலை வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிகிட்ட தான் இருக்குதுங்க. புக் நடப்புகள் கரண்ட்ல இருக்கக்கூடிய 50 HP டிராக்டர் மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.